ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சொந்தங்களுக்காக நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி நம்ம ஃபுட் கிராக் ரிப்பேர் க்ரீம் இதை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம வீட்டிலே செய்யலாங்க. இது நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபுட்டில் இருக்க கிராக்ஸ்லாம் நல்லா ஹீல் ஆகிட்டு நமக்கு நல்ல ரெமெடி கிடைக்குது. வாங்க இப்போ இந்த க்ரீம் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ க்ரீம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு ஃபுல் கேண்டில் எடுத்திருக்கேன். இதை நான் பீஸாக பண்ணி இந்த கப்பில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதை நம்ம டபுள் பாயில் மெத்தடில் நம்ம இப்போ இதை ஹீட் பண்ண போகிறோம். நீங்கள் இதை டைரெக்டாக ஸ்டவ் மேலே வச்சும் ஹீட் பண்ணலாம். நான் வீடியோக்காக நான் ஹாட் வாட்டர் இந்த பவுலில் எடுத்திருக்கேன், இந்த பெரிய பவுலில். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்டிர் பண்ணி விடுங்க. லைட்டாக மெல்ட் ஆக ஆரம்பிக்குது. இது ஃபுல்லாக மெல்ட் ஆகட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மெல்ட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது கூட மஸ்டர்ட் ஆயில் ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் வேஸ்லின் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கிக்கோங்க. இதையும் அகைன் நம்ம ஒரு விட்டமின் இ கேப்சூல் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், க்ரீம் ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் நைட்டில் அப்ளை பண்ணுங்கள். ஃபுட் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு அப்புறம் இதை அப்ளை பண்ணிவிட்டு ஏதாவது வேஸ்ட் கிளாத் நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா எதனா ஒரு கவர் போட்டு கவர் பண்ணிக்கோங்க உங்கள் காலை. இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வாங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணிவிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.